என்னது வாஷிங் மிஷின் கீழே ஓபன் பண்ணா இந்த நிலைமையில இருக்குமா? சரி நம்ம வீட்டு வாஷிங் மிஷினை பாத்துருவோம். ஓபன் பண்ணி பார்த்தா மிஷின் சைடுல ஃபுல்லாவே அழுக்கு படிஞ்சு ரொம்ப மோசமான நிலையில இருந்தது. இப்படியே விட்டா சீக்கிரமா மிஷின் கண்டமா. அதுக்காக தான் அமேசான்ல நல்ல பெஸ்ட் ரிவ்யூஸ்ல இருக்க இந்த கிளென்ஸ்மோ வாஷிங் மிஷின் கிளீனரை வாங்கி இருந்தேன். இதுல டோட்டலா 3 பேக் இருக்கும். ஒரு பேக் ஓபன் பண்ணி டைரக்டா டப்ல போட்டு கிளீனிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிடலாம். ஒரு ஹையர் டைமிங் கூட செட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்ப பார்க்கவும் நல்லா கிளீனா இருக்கு. ஃபில்டரும் சூப்பரா கிளீன் ஆயிடுச்சு. இந்த ப்ராடக்ட்டை பை பண்ண லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. நானே உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணிடுறேன்.